ஃபோர்டு ஃபிகோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா. இன்ஜின் ரேசிங் கம்ப்ளைண்ட்டுங்க, இன்ஜின் பிக்கப் கம்ப்ளைண்ட்டுங்க. ரேஸ் பண்ணா ரேஸ் பண்ணுங்க, அவ்வளோதானா? ரேஸ் அவ்வளோதாண்ணா. ஆர்பிஎம் எவ்வளோ வருது எப்படிங்க? ஆர்பிஎம் ரேஸ் பண்ணுங்க. ஃபுல் ரேஸ்ண்ணா. ஃபுல் ரேஸ் பண்ணியுமே ஆர்பிஎம் எவ்வளோ வருது? 2000 ரேஸ் ஆக மாட்டேங்குதுங்க. நீங்கள் ஃபுல்லாக பெடல் ரேஸ் பண்ணியாச்சு. இவ்வளோ 2000 போக மாட்டேங்குது. சரி, ஓகே. நம்ம ஸ்கேன் போர்டு செக் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம ஸ்கேன் போட்டோம்னா என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சிடலாங்க. மூணாவது இன்ஜெக்டர் ஃபால்ட்டுங்க இந்த வண்டியில். அப்படியே விடும். இதில் மூணாவது இன்ஜெக்டர்னா தேர்ட் இன்ஜெக்டர் எது வருதுன்னா கியர் பாக்ஸ் சைட்லேருந்து வரதானுங்க ஃபஸ்ட் இன்ஜெக்டர், செகண்ட் இன்ஜெக்டர், தேர்ட் இன்ஜெக்டர். அப்போ தேர்ட் இன்ஜெக்டர் இங்கே வரும். மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா டைமிங் சைட்லேருந்து வரதான் ஃபஸ்ட் இன்ஜெக்டர். ஆனால் இந்த வண்டியில் கியர் பாக்ஸ் சைட்லேருந்து வரதான் ஃபஸ்ட் இன்ஜெக்டர். இப்போ நம்ம தேர்ட் இன்ஜெக்டர் இங்கே வருங்க. நம்ம ஏர் ஃபில்டர் ரிமூவ் பண்ணிடுவோம். ஏர் ஃபில்டர், வால் டோரு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணுங்க. ரிமூவ் பண்ணாதான் நம்ம இன்ஜெக்டர் கழட்ட முடியும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இந்த தேர்ட் இன்ஜெக்டர், இந்த இன்ஜெக்டர் தான் ப்ராப்ளம். ஓகே, இன்ஜெக்டர் ரிமூவ் பண்ணிடுவோம். ஓகே, செகண்ட்ஸ் இன்ஜெக்டர். நம்ம செகண்ட்ஸ் இன்ஜெக்டர் ஒன்று வாங்கியாச்சு. இந்த இன்ஜெக்டரோடு ஃபிட் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவாங்க. ஓகே, டஸ்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். டஸ்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இன்ஜெக்டர் ஃபிட் பண்ணி வச்சுங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இண்டிகேஷன் லைட் எரியல, வண்டி நல்லா ரேஸ் ஆகுது. பிக்கப் நல்லா இருக்குங்க. நம்ம நிப்பாட்டி ரேஸ் பண்ணும்போது தெரியும், இந்த இண்டிகேஷன் லைட் எரிஞ்சால் தான் வண்டி ரேஸ் ஆகுதுங்க. ஓகே, பிக்கப்